நாளைக்கு பள்ளி விடுமுறை ஆயிட்டு தோணுது. சுட்ட அப்பளம் தான். அக்கா இங்க வந்து பாரு, தவக்கல கத்துது. இந்த வரேன்டா. மஞ்சள் போட்டு பால் குடிச்சா சளி பிடிக்காத இருக்கும். சூடா இருக்கு, மெதுவா குடி. இரவு முழுக்க மழை போல இருக்க. இந்த மழை நெல்லுக்கு ரொம்ப நல்லது. குளிர் அடிக்குது, உள்ளவா. ரோடு எல்லாம் செம்மண், சைக்கிள் டயர் வீணா போனதுதான் மிச்சம். எனக்கு 2 வேணும். அம்மா எனக்கு 3. மழை பார்த்தா மனசு அமைதி. மழைய பாக்கும்போது சின்ன வயசு ஞாபகம் வருதில்ல. கரண்ட் போச்சு. அந்த மழை சத்தம் கேக்குதா? அக்கா இதோ சிங்கம் பாரு. இங்க பாருடா முயலு. இந்த பாட்டு பழைய ஹிட், தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். மழை நேரத்துல இப்படி எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அம்மா பயமா இருக்கு. நான் இருக்கேன். லேசா வெயில் வருது, துணியை வெளியில காயவ. பாட்டி தூக்கமே வரல, பயமா இருக்கு. கண்ணை நல்லா மூடிக்கோ, தூக்கம் தானா வரும். காத்து நல்லா அடிக்குது, மறுபடியும் மழை வரப்போகுது. இந்த மழைக்கு மாடு கண்ணெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. மழை இப்பதான் கொஞ்சம் குறையுது போல. படுப்போம் வாங்க.